உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட்டாக வரக்கூடிய வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர். நம்மளுடைய வீடுகளுக்கு எதெல்லாம் பெஸ்ட்டாக வாங்கலாம், எப்படி பார்த்து வாங்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வேக்யூம் கிளீனர் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய ஃப்ளோரிங் சர்ஃபேஸ், அது மட்டும் இல்லாமல் விண்டோஸ், டோர்ஸ், மூளை இடுக்கு, இந்த மாதிரியான எல்லா இடங்கள்லையுமே யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வேக்யூம் கிளீனர்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா. அதில் ட்ரை அண்ட் வெட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த இடத்துலையும் வேக்யூம் பண்ணலாம். அதே மாதிரி காஞ்சிருக்கக்கூடிய இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேக்யூம் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த வேக்யூம் கிளீனரில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எவ்வளோ செக்ஷன் பவர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளா 21 kPa மேலே இருக்க மாதிரியான செக்ஷன் பவரோட நம்ம வாங்கக்கூடிய அந்த பர்டிகுலர் வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் வருதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் வாரண்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஏன்னா ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், ஏன்னா லாஸ்ட்ல சொல்றதை விட ஸ்டார்டிங்ல சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன் கேஸ் நம்ம வாங்கின பொருள் ஒரு 5000 இல்லை 10,000 கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா அது ஏதாவது டேமேஜஸோ இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம் ஆகி ஒர்க் ஆகாம போயிடுச்சு அப்படின்னா அந்த சிச்சுவேஷன்ல நம்ம போயிட்டு நம்மளுடைய பணத்தை லாஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த டைம்ல அவங்க வாரண்டியை நம்ம கொடுக்கறதுனால நம்ம அதை ஈஸியாக கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால அதை பார்த்துக்கோங்க. அண்ட் டஸ்ட்டை கலெக்ட் பண்றதுக்கான அந்த கெப்பாசிட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. மினிமம் 20 லிட்டருக்கு மேலே இருக்க மாதிரியான வேக்யூம் கிளீனரை சூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ப்ளோயர் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி 4 சைட்லையும் சக்கரங்கள் கொடுத்துருக்காங்களா, ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவபிள் பண்றதுக்காக, அதாவது ஸ்வில் வேல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. 360 டிகிரியில் இருக்கணும். இது மூலமா எந்த டைரக்ஷன் வேணும்னாலும் நம்ம இதை மூவ் பண்ணி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அண்ட் இதை அக்சஸ் பண்றதுக்கான அந்த ஒயருடைய லென்த் எவ்வளவு பெருசாக கொடுத்துருக்காங்க, ஒரு 5 மீட்டராவது கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் கண்டிப்பா நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வேக்யூம் கிளீனர்ல மெட்டல் டியூப்ஸ், அதே மாதிரி அதில் கொடுக்கக்கூடிய அக்சசரிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளோரிங் பிரஷ், சர்வைஸ் நாசல், மல்டி பர்பஸ் பிரஷ், அப்சார்பிங் பிரஷ் அண்ட் போஸ் பைப், இந்த மாதிரியான அக்சசரிஸ் எல்லாம் நம்ம வாங்கக்கூடிய அந்த வேக்யூம்ல கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் ஃபாலோ பண்ணிக்கணும். கண்டிப்பா நம்ம வாங்கும் பொழுது செக் பண்ணிக்கணும். கண்டிப்பா நம்ம வாங்கும் பொழுது இதை தாண்டி நம்ம வேற எதுவும் இந்த வேக்யூம் கிளீனர்ல பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நமக்கு பிடித்தமான பிராண்ட் எது பெஸ்டா செல் ஆகுது அப்படிங்கறத செக் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணணும். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி நான் ஒரு சில ப்ராடக்ட் இப்போ லிஸ்ட் அவுட் பண்ண போறேன். ஸோ கண்டிப்பா இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல ஐபெல் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை ப்ளோயிங் வேக்யூம் கிளீனர் மாடலா வருது. 20 லிட்டர் அண்ட் 410 கிரேட் ஸ்டீல் ட்ரம்மோட தராங்க. 150 சென்டிமீட்டர் வித் வாஷபிள் ஹீபா ஃபில்டர்ஸோட வருது. ஷாக் ப்ரூஃப் ABS பாடி அண்ட் சேஃபர் சிஸ்டம் இதுல கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹4,792 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 218 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th place Black Bus Decker vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். equipped with a powerful 1400 watts மோட்டாரோட வருது. 16 kPa strong suction power மாடலா கொண்டு வந்திருக்காங்க. impact resistant polymer tank longer usageக்கு நல்லா இருக்கும். 5 meter cord length comes with 1 year கான வாரண்டியோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹5,136 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 3,430 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Kent வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 1200 வாட்ஸ் வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனரா வருது. ஃபிளெக்சிபிள் ஹோஸ் எக்ஸ்டென்ஷன் டியூப் சர்வீஸ் டூல் கொடுத்திருக்காங்க. ஃப்ளோர் பிரஷ், வெட் பிரஷ் அண்ட் ஃபில்டர் பேக்ஸும் இருக்கு. 20 லிட்டருக்கான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி ரப்பரைஸ்டு வீல்ஸோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹5,499 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1024 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல காச்சர் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை மல்டி பர்பஸ் வேக்யூம் கிளீனர் மாடலா வருது. கரோஷன் ரெசிஸ்டன்ட் 15 லிட்டர் வேஸ்ட் கண்டெய்னரோட தராங்க. எஃபர்ட்லெஸ்லி பிக்அப் வென் அண்ட் ட்ரை மாடலா வருது. உங்களுக்கு ஹார்ட் ஃப்ளோர் பிராக்டிகல் ப்ளோயர் ஃபங்க்ஷனோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹5,599 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 126 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஆக்ரோ ஏஸ் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 1600 வாட்ஸ் அண்ட் 221.5 kPa செக்ஷன் பவரோட வருது. 21 லிட்டர் டேங்க் கெபாசிட்டி ஃபார் ஹோம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளோயர் ஃபங்க்ஷன் அண்ட் வாஷபிள் 3 லிட்டர் டஸ்ட் பேக்ஸோட வருது. கம்ஸ் வித் 360 டிகிரி ஃபோர்ஸ் வில் வீல்ஸோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 8487 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த வேக்கம் கிளீனர்ஸ் எல்லாத்தையும் ஃபிளிப்கார்ட் அண்ட் அமேசான் தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே பின் பண்றேன். வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.